ஹலோ பிஆர்டி ஸ்குவாட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாம் நைட் ரைடு பண்ண போகிறோம் கொடைக்கானலுக்கு. வேறு லெவலில் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுங்க. போகிற வழியெல்லாம் திகீர அனுபவமெல்லாம் கிடச்சிச்சு. அது என்ன ஏது எப்படி போகணும், இந்த ரூட்டு எங்கே இருக்குது, இது நார்மல் ரூட்டு கிடையாது, ஸ்பெஷலான ரூட்டு. இது கிட்டத்தட்ட 120 கிலோமீட்டர் ஹில்ஸில் ஓட்டணும் நைட்டில். அந்த ரூட்டு எங்கே இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ரொம்பவே ரிஸ்க்குங்க. அது என்ன எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய இன்ஸ்டா ஐடி இது தான், ஆர்கிச் தளபதி. ஃபாலோ பண்ணிக்கோங்க, நிறைய அப்டேட்ஸ் அங்கேயும் கிடைக்கும். இந்த ரைடு பார்த்திங்கன்னா 2 பேருங்க, 2 பைக் 2 பேர். எங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னா ஒட்டஞ்சத்திரம் ரூட்டு. ஒட்டஞ்சத்திரம், அதிலேருந்து மேலே பாச்சலூர், பாச்சலூர்லேருந்து அப்படியே தாண்டிக்குடி, தடியன் குடிசை, தாண்டிக்குடி, பண்ணைக்காடு, பண்ணைக்காட்டிலேருந்து பெருமாள் மலை, கொடைக்கானல். இது தாங்க எங்களோட ரூட்டு. சரிங்களா? நாங்கள் போகிற 2 பைக்கு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது BMW 310 GS. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. இன்னொரு பைக் நம்ம ப்ரோ வந்திருக்காரு, அவரோட பைக் ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர், அது ட்ரையம்ப் ஸ்பீடு 400. இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆச்சுல்ல அந்த வண்டிங்க. சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம். நாம் போயிட்டுருக்கும்போது சரியான மழைங்க ஒட்டஞ்சத்திரத்துலேருந்தே. அதனால நம்ம என்ன பண்ணோம், ஒட்டஞ்சத்திரத்துலேயே ஃபுல்லாகவே பேக் பண்ணிட்டோம். ஆமாம், பேக்கிங்கையும் பேக் பண்ணிட்டோம், எங்களையும் நாங்கள் பேக் பண்ணிட்டோம். கண்ணு மட்டும்தான் தெரியும் அந்தளவுக்கு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் நாம் போய் சேர்கிறதுக்கு, கொடைக்கானல் சேர்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகும் அப்படின்னு தான் நான் பிளான் போட்டிருந்தேன். அதாவது ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பாச்சலூர் வழியாக கொடைக்கானலுக்கு 3 மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு தான் நான் பிளான். ஆனால் நடந்தது அப்படியே வேறு. நெக்ஸ்ட்டு எதனால் லேட் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் திருவாரூர், தஞ்சாவூர் இதிலேருந்து தான் போனோம். அதனால் என்னாச்சு, இதுவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர்ஸ் ஒட்டஞ்சத்திரம் வரைக்கும். அடுத்தது அங்கேருந்து மறுபடியும் 120 கிலோமீட்டரா, நம்ம வைகை புயல் வடிவேல சொல்கிற மாதிரி சுனாப்பானா மறுபடியும் 60 கிலோமீட்டரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. காரணம் என்னென்னா, இங்கேயே செம்ம டயர்டாகிடுச்சுங்க. அதே போல் திருச்சியில் உள்ளுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் ஒர்க்கு எல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு வரவும் நல்ல டயர்டாகிடுச்சு. அடுத்து என்ன பண்ணோம், சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே செக் போஸ்ட், ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்துலேயே ரயில்வே கேட்டு, அந்த ரயில்வே கேட்டிலேருந்து மேலே ஏறணும். ரைட்டு கட் பண்ணி மேலே ஏறினா தான் அந்த பாச்சலூர் கொடைக்கானல் ரூட்டு. அப்படியே கட் பண்ணி ஏறினா அங்கே போய் பார்த்தா அந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டு போங்க அப்படின்றாங்க. அப்புறம் அப்படி இப்படிலாம் நடந்துச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேலே போய் ஆமாம், அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஏன்னா நம்ம போகிறது மைண்ட் ரிலாக்ஸுக்காக போயிட்டுருக்கோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு மேலே போனோம். போகிற ரூட்டில் அங்கே போனால் அங்கே ஒரு சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கார்பியோ காரு அந்த இடத்துல சிக்ஸாக் விளையாண்டுக்கிட்டு இருக்கார். ஏதோ சில பலதெல்லாம் ஏற்றிருப்பார் போல். வண்டியை ஸ்ட்ரைட்டாக ஓட்ட முடியலைங்க அவரால். அந்த கேர்பின் பெண்டு அந்த ரூட்லையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை சைடு போடுறதுக்கு, அவரை ஓவர்டேக் பண்ணுறதுக்கே எங்களுக்கு பெரிய வேலையாயிருச்சு. அந்த மாதிரி ஒரு இஷ்யூ. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, அங்கேருந்து கிளம்பி அப்படியே மேலே வடகாடு. ஃபஸ்ட்டு வர்ற கோயில் ஊர் வடகாடு. அந்த வடகாட்டில் இருந்து தான் அமேசிங்கான ரூட் ஸ்டார்ட் ஆகும். 2 பக்கமும் அந்த மலை கிராமத்தில் உள்ள அந்த நேச்சர் அப்படியே இருக்கும். காய்கறி எல்லாம் போட்டிருப்பாங்க. போகிற ரூட்லேயே சூப்பராக அந்த வியூ கிடைக்கும். அதே போல் அங்கே உள்ள மக்கள், அங்கே உள்ள வீடு, அங்கே உள்ள நேச்சர் எல்லாமே அமேசிங்காக இருக்கும். இன்னொன்று தெரியுமா, நான் பைபாஸில் போகிற வரைக்கும் நார்மல் ஸ்பீடில் போவேன். அதுக்கு பிறகு ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோன்னா என்னை அறியாமையாக வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோவாகிருங்க. சரி ஓகே ஸ்குவாட், நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இது போல் உங்களுக்கும் பைக் ரைடு, மோட்டோ விளாக்ஸ் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா, எங்கள் கூட நீங்களும் ட்ராவல் வர்றீங்க, ரைடு பிரச்சனை இல்லை, நாங்கள் வர்றேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தாராளமாக கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நாம் லைஃப் லாங் நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம், ரைடு பண்ணலாம். ஓகேவா? நாங்கள் எங்கே பார்த்தாலுமே ரைடு போவோம். தமிழ்நாட்டுக்குள்ளே, கேரளாக்குள்ளே, ஏன் லேலடாக கூட போவோம் பைக்கில். சரியா? இதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நாங்கள் அதை படிச்சுட்டு அடுத்தடுத்த ரிப்ளை, அடுத்தடுத்த கைடன்ஸ் என்னென்னு சொல்லிவிட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க. ஓகே ஸ்குவாட், நெக்ஸ்ட்டு கொடைக்கானல் போகிறதுக்கு எத்தனை ரூட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரிஞ்ச ரூட் எது? திண்டுக்கல், வத்தலகுண்டு, கொடைக்கானல். அது மேஜரான மெயின் ப்ரைமரி ரூட். இது அடுத்த ரூட் எதுன்னு கேட்டிங்கன்னா பழனி, கொடைக்கானல். அது செகண்ட் ப்ரைமரி அப்படி கூட வச்சுக்கோங்களேன். இது இல்லாமல் இன்னும் நிறைய ரோடு இருக்குது. அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. பன்றிமலை அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அது எங்கன்னா திண்டுக்கல்
ஒட்டஞ்சத்திரம் ரெண்டுத்துக்கும் நடுவில் கன்னிவாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமேசிங்கான லொக்கேஷன். அது ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட்டு அந்த இடம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை இந்த ஏரியாவில் ஸ்டார்ட் ஆகிறது அங்கே தான் இருக்குது. அதாவது நிறையா ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது. அதில் ஒரு வெஸ்டர்ன் காட்ஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட் கன்னிவாடி. அந்த இடமே சூப்பராக இருக்கும். ஆமாம், அதிலேருந்து மேலே போனீங்கன்னா பன்றிமலை. பன்றிமலையிலேருந்து கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு ஒரு ரூட் இருக்குது. சரிங்களா? அது கிட்டத்தட்ட அடிவாரத்துலேருந்து ஒரு 2.5 மணி நேரத்தில் கொடைக்கானலுக்கு போக முடியும். அடுத்து எங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரியகுளம், கும்பகரை, அடுக்கம், பெருமாள் மலை, கொடைக்கானல். அது ஒரு ரூட்டு. வரும்போது நாங்கள் அந்த ரூட்டில் தாங்க வந்தோம். அதோட வீடியோ அடுத்த பார்ட்டில் நான் அப்லோட் பண்ணுறேன். அதுவும் அமேசிங்காக இருக்கும். அந்த ரூட்லேயும் கார் போகிறதுக்கு முடியாது. இப்போ இந்த ரூட்லேயுமே கார் போகிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே செங்குத்தான பெண்டு, அதே போல் ஹேர்பின் பெண்டு, டேஞ்சரான ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இதில் நீங்கள் பைக்கில் போகும்போதே தெரியும் இந்த ரூட்லேலாம் நம்ம காரில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இந்த ரூட்டில் நாங்கள் ஃபேஸ் பண்ண ஒரு அனுபவங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, பாச்சலூர் வரைக்கும் யானை பிரச்சனைங்க. இதில் வடகாட்டிலேருந்து பாச்சலூர் வரைக்கும் இந்த ரூட்டில் யானை பிரச்சனை இருக்குது. அங்கங்கே பார்த்திங்கன்னா வார்னிங் போர்டு, அதெல்லாம் நீங்கள் சிங்கிளாக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பீதி ஆகிடுவீங்க. ஏன்னா ரூட்டு அது மாதிரி இருக்கும். 4 மணி 5 மணிக்கு போயிட்டுருக்கும்போதே ஃபுல்லாக அப்படியே அடர்ந்த காடு மாதிரிலாம் வரும். சன்லைட்டே இல்லாத மாதிரி ஒரு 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 திகிலான ஒரு ஃபீல்லாம் இதில் கிடைக்கும் இந்த ரூட்டில். பகலில் நீங்கள் போனீங்கன்னாவே ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பாச்சலூர் வரைக்கும் போய் பாருங்கள். அந்த டைம்லேயே அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. பகலில் போனீங்கன்னாவே ஒரு மாதிரி இருக்கும். ஆமாம், அதே போல் இங்கே பாச்சலூரில் பார்த்திங்கன்னா அந்த மலை கிராமத்தில் உள்ள மக்கள் இருக்காங்க. அங்கே விளையக்கூடிய அந்த காய்கறிகள், அந்த கிழங்கு, பயிர், ஃப்ரூட்ஸு, இது எல்லாத்தையும் ஒட்டஞ்சத்திர சந்தையில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதனால் அந்த சரக்கு வண்டி, காய்கறி, இந்த மாதிரி லோடு வண்டி எல்லாமே இந்த ரூட்டில் அதிகமாக இருக்கும். சரியா? அதுவும் ஈவினிங் 5 மணிக்கு மேலெல்லாம் பெருசாக இருக்காது. எப்போயாவது ஒரு வண்டி வரும், அவ்வளோதாங்க. சரி, ஓகே, நம்ம எதில் விட்டோம்? கொடைக்கானல் போகிறதுக்கு ரூட்டு. ஆமாம், அதுக்கு அடுத்த ரூட்டு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்குது. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பாச்சலூர் இடையில வடகாடு. ஆமாம், வடகாடு. அடுத்தது பரப்பலாறு டேம். அந்த டேம் பார்த்திங்கன்னா, அந்த டேமோட ஒரு இடத்துல தான் இந்த ரூட்டு கட் ஆகும். அந்த மெயின் கட் ஆகிற ரூட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனால் பரப்பலாறு டேம். நீங்கள் பாச்சலூர் போயிட்டுருக்கும்போதே அந்த பரப்பலாறு டேமை சுற்றி போகிறோமோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த டேமை சுற்றி தான் நீங்கள் போவீங்க. அங்கே தான் ஒரு சூப்பரான ஒரு அமேசிங்காக ஒரு பாயிண்ட்டு, வியூ பாயிண்ட்டு. என்னென்னா, நீங்கள் இந்த பக்கம் போயிட்டுருக்கீங்கள பரப்பலாறு டேமோட ஒரு சைடில், அந்த பக்கம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், யானை நிற்கும். நிறைய டைம் பார்க்கலாம் யானை அங்கே நிற்கும். அந்த வியூ சூப்பராக க்ளீனாக இருக்கும். ஏன்னா அது பக்கம், நாம் போகிற ரூட்டு கொஞ்சம் மேலே இருக்கும். டேம் அந்த பக்கம் நல்ல ஒரு வியூ பாயிண்டில் க்ளீனாக தெரியுங்க. அது மாதிரி நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு இந்த ரூட்டில். அங்கங்கே யானை வார்னிங் வச்சுருப்பாங்க. யானைக்கு வார்னிங் இல்லை, நமக்கு தான் வார்னிங், யானை வருதுன்னு. இந்த மாதிரி ரூட்டில் நைட்டில் போனால் எப்படி இருக்கும்? அதுதான் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தோம், எப்படி தான் இருக்குது இந்த ரூட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ரூட்டில் நான் பகல் டைமில் போயிருக்கேன், ஆனால் ஃபுல்லாக போனது கிடையாது. சரிங்களா? நைட் டைமில் ஃபுல் ட்ராவல் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னா, ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பாச்சலூர் வரைக்கும் ரோடு நல்லாயிருக்கும், பிரச்சனையே இருக்காது. நல்லா ஷைனிங்காகவே இருக்கும். சொல்லப்போனால் பைபாஸ் மாதிரியே 2 பக்கமும் கோடெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் அங்கேருந்து தான் உங்களுக்கு அடுத்த லெவலே ஸ்டார்ட் ஆகுது, செகண்ட் ஹாஃப் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். பாச்சலூர் டு கொடைக்கானல் கரெக்டாக 78 கிலோமீட்டர்ஸ்னு வச்சுக்கோங்க. 80 கிலோமீட்டர் அப்படின்னா அதில் போகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு மேலாகும் அப்படின்னு அங்கே ஒரு டீ கடையில் சொன்னாங்க. 2 மணி நேரமா? 2 மணி நேரத்துக்கு மேலேயா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போயே ஒரு ஜெர்க்காச்சு. அப்போ ரோடு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொன்று என்ன பிரச்சனை தெரியுமாங்க, இப்படி நாம் போயிட்டுருக்கும்போது அங்கே ஏதோ ஒரு பெரிய வண்டி, ஒரு லாரியோ இல்லை ஒரு
பெரிய ஒரு லோடு வண்டியோ வருதுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு மாதிரி டேஞ்சராகவே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இங்கே பாருங்கள், நம்ம பைக்கில் லைட்டு நல்லா தான் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல கிடையாது. எதிரில் எப்போயாவது ஒரு வண்டி. அதே போல் இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமாங்க, இந்த ரூட்டில் நம்ம நைட் டைம்லேயே ட்ராவல் பண்ணால் கூட அங்கங்கே அந்த வார்னிங் போர்டு, அங்கங்கே அந்த சிக்னல் வார்னிங் போர்டு, ஹேர்பின் பெண்டு இருக்குது, இது ரொம்ப டேஞ்சரஸ் பெண்டு அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல டீப் வேலி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறையா அங்கங்கே வார்னிங் இருக்குது. அது ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். ஆனால் மைனஸ் என்னென்னா, ரோடு அங்கங்கே பள்ளம் இருக்குது. பாச்சலூர் வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஒட்டஞ்சத்திரம் டு பாச்சலூர் வரைக்கும் ஓகே. பாச்சலூர் டு கொடைக்கானல் அங்கங்கே டேஞ்சர், ரொம்ப கவனமாக போக வேண்டியது இருக்குது. அதுவும் நாம் போயிருந்த டயத்தில் மலை தூறல் இல்லை, அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் அது ஒரு ரிஸ்க்கு. ஆமாம், சரி எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் போயிருந்தோம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. திடீர்னு யானை வந்துருமோ, திடீர்னு ஒரு பைசன் காட்டு மாடு ரோட்டில் நிற்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திகில் தான். பண்ணக்காடு பிரிவு போகிற வரைக்குமே திகில் தான். ஆமாம், அதே போல் இதில் நீங்கள் போகிறீங்கன்னா 2-3 இடத்துல போய் ரூட்டு கட் பண்ணணும். தடியன் குடிசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், பண்ணைக்காடு பிரிவுன்னு சொல்லிட்டு ஒரு இடம். அங்கெல்லாம் நீங்கள் ரூட்டை கரெக்டாக கட் பண்ணலை அப்படின்னா திரும்ப நீங்கள் பன்றி மலைக்கோ இல்லை திரும்ப நீங்கள் வத்தலகுண்டுக்கோ போகிற மாதிரி இருக்கும். அதனால் ரூட்டை கவனமாக கேட்டுக்கிட்டு போங்க. அதே போல் இந்த ரூட்டில் மேப் ஒர்க் ஆகுமான்னு தானே உங்களுக்கு டவுட்டு. நிறைய இடத்துல மேப் ஒர்க் ஆகாது. காரணம், நோ சிக்னல் இல்லாத ஏரியாவிலையும் ஒரு 10-15 கிலோமீட்டர் நாம் ட்ராவல் பண்ணுவோம் இந்த ரூட்டில். அது ஒரு இஷ்யூ இருக்குது. அதே போல் ஸ்ட்ரீட் லைட்லாம் இருக்காதுங்க. ஆமாம், பாச்சலூரோடு முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்த லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தடியன் குடிசையில் கொஞ்சம் இருக்கும், அதுக்கப்புறம் பண்ணக்காடு பிரிவு தான். ஓகே ஸ்குவாட், அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுக்கத்துலேருந்து கீழே இறங்குறது ரொம்பவே ரிஸ்க்கு. ஏன் அப்படின்னா அது ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட். மேலேயும் செக் போஸ்ட் இருக்கும், நீங்கள் கீழே இறங்கும்போது கும்பகரைக்கு பக்கத்துலேயும் செக் போஸ்ட் இருக்கும். அதிலெல்லாம் அந்த குறிப்பிட்ட டைமிங்கில் மட்டும் காலையில் 8 மணிக்கு மேலே ஈவினிங் 4 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த ரூட்டில் நாம் ஈவினிங் இறங்கணும். எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறையா அதே போல் நம்ம லே லடாக்லாம் போயிருந்தோம். அந்த வீடியோஸ் கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா, டெய்லி ஷார்ட்ஸ் வரும், 2-3 நாளைக்கு ஒரு தடவை ஃபுல் வீடியோ வரும். எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நான்ஸ்டாப்பாக. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களோட டவுட்ஸ், உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நம்ம BMW 310 GS தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பைக்கோட உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, மைலேஜ் இல்லை மெயின்டெனன்ஸ், எந்த டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் போடுங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நாங்கள் படிச்சுட்டு ரிப்ளை பண்ணுவோம். ஏற்கனவே நம்ம பைக் BMW 310 GSோட சர்வீஸ் எவ்வளோ, மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணுன்ற எல்லாமே நம்ம பில்லோட அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். நான் அந்த பைக் வாங்கினன்றதையும் ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் போட்டிருக்கோம். அதே போல் ட்ரையம்ப் ஸ்பீடு 400 அந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அந்த பைக்கோட டீட்டெயில்ஸ் என்ன, அதை யார் வாங்கலாம் வாங்கக்கூடாது, அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன அசசரிஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் கமெண்ட்ஸில் போடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ரைடு போகணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஸ்டெப் நாங்கள் கைட் பண்ணுறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.